ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு த Iornclub சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு கேம் ஒன்று தான் விளையாட போகிறோம். ட்ரக் சிமியுலேட்டர் இந்த கேம் ஒன்று தான் நான் இன்றைக்கி விளையாட போகிறோம். வாங்க விளையாண்டு பார்க்கலாம். ஓகே, சாய்ஸ். கேம் லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஓகே, கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பின்னுக்கு அந்த இதை கனெக்ட் பண்ணிக்கணும். ஓகே, வாங்க கனெக்ட் பண்ணலாம். பின் பக்கம் தான் வரணும். ஓகே, சரியாக தான் போய்கிட்டு இருக்கோம். கமான். ஓகே, கனெக்ட் ஆயிருச்சு. Let's get started. வாங்க Drive safe. விளையாடலாம். ஓ ஓ ரிவர்ஸ் கியர் போட்ட வாக்கு எடுக்காமல் நடந்துட்டு. ஓகே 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 ஆன். Turn left. ஓகே, ரோட்டுக்கு என்ட்ரி ஆக போகிறோம். ஓகே, ரோடுக்கு என்ட்ரி ஆகிட்டோம். ஓகே, கமான் போகலாம். ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் சேஃப்டியாக தான் ட்ரைவ் பண்ணணும். பின்னுக்கு ஒரு கார் ஒன்று வந்துக்கிட்டு போல். ஓகே, 67 கிலோமீட்டர்ஸ். Continue straight. போய்கிட்டு இருக்கோம். கமான். ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓகே, இந்த இடத்துல லெஃப்ட் ஒன்று எடுக்கணும். Turn left. ஓகே, போய்கிட்டு இருக்கோம். வந்தாச்சு. இன்னும் 49 கிலோமீட்டர்ஸ் போகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போகக்கூடாது, இடம் பிரேக் அடியே ரொம்ப கஷ்டமாயிடும். கமான். இன்னும் 45 கிலோமீட்டர்ஸில் காமிக்குது. இப்போ நம்ம 74 கிலோமீட்டர் பிரேக் ஒன்று அடிக்கணும்.
கொஞ்சம் முன்னாடி பிரேக் அடிக்காமல் விட்டுருந்தோம்னா அவ்வளோ இப்படி அந்த இடத்த மோதியப்போ ரைட் ரிவர்ஸ் எடுத்து போகலாம். ரைட் ஓகே இப்படி லெஃப்ட் எடுத்தோம்னா சரி. எடுத்துட்டு லெஃப்ட் மெதுவாக தான் என்டர் ஆகிறதுக்கு சேஃப்டியாக அந்த இடத்த க்ராஸ் பண்ணணும். ரோடு ஒன்று ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ சரி பண்ணிப்படுது. ரைட் ஓகே ரைட் க்ராஸ் ஆகிட்டோம். இன்னும் 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஓகே நார்மலாக ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமான் நம்மளோட கார் ஒன்று ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டு இருக்கு. ஓகே 64 கிலோமீட்டர் வேகத்தில் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் 35 கிலோமீட்டர் தான் இருக்குது நம்மளுக்கு ஃபினிஷிங் லைனை அடையிறதுக்கு. ரைட் 2 கார் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டு இருக்கு முன்னாடி. எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய்கிட்டு இருக்கோம். வேகமாக போகிறது நமக்கு டேஞ்சர் தான். ஏன்னா பிரேக் போடுறது ரொம்ப கஷ்டமாயிருமே, அதுக்கு தான் சொல்ல வரேன். கமான் 82 கிலோமீட்டர் ஒரு காரை ஓவர்டேக் பண்ணிட்டோம். ரெண்டாவது காரை ஓவர்டேக் பண்ணுறோம். முன்னாடி ஒரு பஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். சைடு ரைட் ஒன்று எடுக்கிறதுக்கு. பஸ் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. ஓகே இந்த இடத்துல பிரேக் ஒன்று அடிக்கணும். Exit right. ஓகே ஓகே பார்த்துக்கிட்டு தானே நம்ம அந்த ஓவர் வேகத்தில் வரனே நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. கொஞ்சம் எடுத்துக்கோம். ரைட் ஓகே அப்படியே ரைட் சைடு எடுத்துக்கேன். ஓடப்பட்டுச்சு. ரைட் ஓகே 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 ஸ்லோவாக மேலே போகணும். இது ஒரு வாகனம் நம்ம மேலே பட்ட மாதிரி இருந்துச்சு. இன்னும் 17 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம ரீச் ஆகிற இடம் இருக்குது. போகலாம். ஓகே மேலே வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் ஸ்பீடை போட்டிக்கலாம். இன்னும் 15 கிலோமீட்டர் தான் இருக்குது. போயிடலாம். பதினாலு கிலோமீட்டர். Continue straight. ரைட்டாக தான் போக சொல்கிறாங்க. வேகம் கூடியிருக்குன்னு நினைக்கிறேன். கண்ட்ரோல் மீது. இங்கே வர எங்கேயோ போகிறாப்பா. Continue கொஞ்சம் straight. மிஸ் ஆகிருந்தா கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ரைட் கொஞ்சம் லைட்டாக வளைச்சி போகணும்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு திருப்பி போகிறது ஸ்ட்ரைட்டாவா? Continue straight. கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துக்கலாம்.
Turn left. ஓகே லெஃப்ட் எடுத்துக்கணும். இந்த சீட் நம்ம போகணும். ஸ்லோவாக ரீச் ஆகிடுமா? ஓகே Turn right. ரைட் சைட் டேர்ன் ஆகணும். ஓஹோ முன்னாடி கொஞ்சம் மிஸ் ஆகிருந்த கார் அடிச்சுப்போம். இன்னும் 6 கிலோமீட்டரா? கமான். ஓஹோ ராங் சைட் போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் மிஸ் ஆகிருந்த பாருங்க. இந்த கார் நம்மளை எடுத்துருச்சு. டிரைவிங் கண்ட்ரோல் நம்மளை மீதிச்சு. ஓகே ரிவர்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கமான் ட்ராக் ஸ்பீடுக்கு இப்படி வளைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கமான் ரைட். ஓகே இப்படி சென்டருக்கு கொண்டு வந்துட்டேன். ஃபியூ வேறு முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. 6 கிலோமீட்டர் வித்தியாசம் வந்துடணும். இன்னும் 5 கிலோமீட்டர்ஸ்னு காமிச்சிட்டு. 4 கிலோமீட்டர்ஸ். Continue straight. 2 கிலோமீட்டர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடத்த ரீச் பண்ண போகிறோம். இங்கே ரீச் பண்ணணும். எங்களுக்கு போகணும். இந்த இடத்துல தான் நினைக்கிறேன். லெஃப்ட் சைட் நைட். ரைட் சைட். Turn right. காரை மோதிட்டோம். நடுவில் தான் காரை போடுவோம். கமான். எல்லாம் வந்து என்ன ரிவர்ஸ் போன முன்னாடி வரீங்க. வெயிட் நான் அங்கிட்டு போகணும். என்னத்தான் இது பார்த்து வெயிட் அப்படி இருங்க. கமான் அந்த சைட் பண்ண கொஞ்சம். கமான் ஓகே நம்ம ரீச் ஆகிட்டோம். ஓகே இந்த கேம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.